ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஞ்சீவினி சாரல். லாஸ்ட் வீடியோவில் சளி, இருமல் மற்றும் காய்ச்சலுக்கு பயன்படும் இயற்கை மூலிகைகளை பற்றி பார்த்தோம். அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றி இனி பார்க்கலாம். வாதசுர குடிநீர் சூரணம் பயன்கள். வாதசுர குடிநீர் சூரண பொடியை 5 கிராம் எடுத்து 300 ml தண்ணீரில் கொதிக்க வைத்து 30 ml சுண்ட வைத்து அதனுடன் தேன் கலந்து தினம் 2 வேளை சாப்பிட சளி, இருமல், காய்ச்சல் குணமாகும். தூதுவளை பயன்கள். தூதுவளை இலையை பறித்து நன்கு சுத்தம் செய்து அதனுடன் மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நன்கு வதக்கி துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வலு கொடுப்பதுடன் இருமல், இரைப்பு, சளி முதலியவை நீங்கும். அல்லது தூதுவளை இலை, பூ, காய் ஒரு கைப்பிடி எடுத்து கஷாயமாக்கி வேளைக்கு 50 மில்லி வீதம் 2 வேளை பருகலாம். மேலும் தூதுவளை பொடியை தேன் கலந்து சாப்பிட்டால் மார்பு சளி, இருமல் நீங்கும். பவளமல்லி பயன்கள். காய்ச்சல், சளி, இருமல் குணமாக பவளமல்லி இலைகள் 5 எடுத்து நீர் விட்டு நன்றாக அலசி இதனுடன் சிறிது இஞ்சி தட்டி போடவும், சிறிது பனக்கற்கண்டு சேர்த்து 1 டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி தினமும் 2 வேளை குடித்து வந்தால் காய்ச்சல் குணமாகும். சளி, இருமல் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இரத்த வட்ட அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். நிலவேம்பு குடிநீர் பயன்கள். நிலவேம்பு பொடி 1 ஸ்பூன் எடுத்து 200 மில்லி தண்ணீரில் வைத்து கொதிக்க விட வேண்டும். இந்த 200 மில்லி தண்ணீர் 50 மில்லி தண்ணீராக வற்றியவுடன் அதனை வடிகட்டி மிதமான சூட்டில் குடிக்க வேண்டும். இந்த கஷாயத்தை தயார் செய்த 4 மணி நேரத்துக்குள் குடிக்க வேண்டும். நிலவேம்பு கஷாயம் என்பது 9 மூலிகைகளின் கூட்டுப்பொருள். இந்த கஷாயத்தை குடித்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த நிலவேம்பு கஷாயம் காய்ச்சலுக்கும் சளி போன்ற நோய்களுக்கும் சித்த மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது.